இந்த வீடியோவ நேத்து வாட்ஸ்அப்ல வந்து ஸ்டேட்டஸ் போட்டிருந்தேன். அப்ப இத பார்த்துட்டு நெறைய பேர் எனக்கு டிஎம் பண்ணியிருந்தாங்க. "நீங்க ஜுவல்லரி மேக்கிங் கிளாஸும் எடுக்கிறீங்களா மேம்? எங்களுக்கும் டீட்டெயில்ஸ் சொல்லுங்க" அப்படின்னு. நம்ம ஜுவல்லரி மேக்கிங் கிளாஸ் வந்து 6 மாசத்துக்கு முன்னாடிலேருந்தே எடுத்துட்டு தாங்க இருக்கிறோம். அதுலயும் ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்ணி நல்லபடியா கத்துட்டு தான் இருக்கிறாங்க. நெறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்டர்ஸும் எடுத்து பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இதோட ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 999 தான் வரும். 3 மாச கோர்ஸு. 3 மாசத்துக்கு சேர்த்தே 999 தான். இந்த 999 கட்டி ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் இப்ப கிட்டத்தட்ட 20,000க்கு மேல ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன் அப்டின்னா, நம்ம சீக்கிரமா கத்துக்கக்கூடிய ஒரே பிசினஸ் அப்டின்னா, கண்டிப்பா இந்த ஜுவல்லரி மேக்கிங் தான். கிளாஸ் கத்துக்கிறதெல்லாம் ஓகேங்க. இந்த ஆர்டர்ஸ் வந்து எடுக்கிறது தான் எப்டின்னே தெரியல. அதுதானே உங்களோட டவுட்டு. கண்டிப்பா நீங்க அத கவலையே பட வேண்டாம். ஏன் அப்டின்னா, இந்த கிளாஸ்ல உங்களுக்கு பிசினஸ் ஐடியாஸும் நாங்களே சொல்லி தரோம். அதோடவே சேர்த்து ரேட் ஃபிக்ஸிங் எப்டி பண்றது அப்டின்றது தானே நெறைய பேருக்கு டவுட்டு. ஒரு கிளாஸ்லயும் எதுக்கு எவ்வளோ ரேட் ஃபிக்ஸ் பண்ணலாம், இப்டி எல்லாமே இந்த கிளாஸ்ல நாங்க டோட்டலாவே வந்து சொல்லிக் குடுக்குறோம். மோர் டீட்டெயிலுக்கு ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நானே உங்களுக்கு இண்டிவிஜுவலா ரிப்ளை குடுக்குறேன்.